ஜாய் கைசிக்கு தாங்க போனோம் வந்து இந்த கேம் பற்றிய எக்ஸ்ட்ரீம் மோட்டர் பைக்ஸா இந்த கேம் வந்து நான் பொரிய பேசிட்டு தான் பார்த்துக்கோங்க. எந்த காசு பாருங்கள், அவங்களே கொடுத்துறாங்க 3 லட்சம் சரிங்களா. வந்து நம்மளுக்கு நம்மளால இந்த வண்டி வாங்க முடியும். இங்கே பாருங்கள், இது 25 லட்சம், இது மொத்தம் 30 லட்சம் இருக்குது. நீங்கள் வந்து இது ஃபேக்கு, இது வந்து ஆக்கு போட்டால் கேட்டிங்களா. நீங்கள் வந்து இந்த கேம் தூரம் போய்க்கோங்க. இந்த கேம் தூரம் போய் பார்த்தீங்களா இருக்கும் அதுக்காக 30 லட்சம் நீங்கள் 30 லட்சம் கொடுத்துருப்பாங்க, வாங்கிக்கிறேன். சரி, அவங்களே கொடுத்துருப்பாங்க 30 லட்சம் சரிங்களா. நீங்கள் அம்மையாக போய் பாருங்கள். இப்போ என்கிட்ட ஒரு 50,000 ரூபாய் இருக்குது சரிங்களா. இந்த 50,000 ரூபாய் வச்சோம்னா இது என்ன இது, இது லைட்டு சரிங்களா, நல்லா இருக்குது. இது வச்சுக்கலாம். இது நல்லா இருக்குப்பா, இது சூப்பராக இருக்குது. இது வச்சுக்கலாம், நல்லா இருக்குது. இது சூப்பராக இருக்குதா ஸ்மோக்காக நான் சொல்லிட்டேன் ரைஸ். சாரி நிறைய சோன் இஷ்டம் போலது சரிங்களா. இருங்க நம்ம கலர்ஃபுல்லாக ரேண்டம் போடலாம். இங்கே பாங்கள, ரேண்டம் போட்டால் கலர்ஃபுல்லாக வருது, செம்ம கைஸ். இது வச்சுக்கலாமல் கேட்டு யாருக்கு வந்துட்டாங்க, ஃப்ரீயாக ஆகாது கேட்டு இருந்துட்டு கொஞ்சம் மற்றது அதனால தெரியல ஓகேங்களா. எது நல்லா இருக்குது. ஓகே இதெல்லாம் இருக்குதா, சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது. இது நல்லா இருக்குது. கலர் மாற்றிக்கலாமா. ஓகே நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது பாரு. ஓகே வேறு வா பயங்கரமாக இருக்குது குயிஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெட் கலர் வச்சுக்கலாம், மேட்சிங்காக இருக்குது. நிறைய பேர் ரெட் கலர் பிடிக்க சொல்லுங்கள், எனக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். ஒரு மாதிரி மாறி நம்ம கலர் வீல்டு. ஓகே கேஸ் நான் மாற்றிட்டேன். கலர்ஃபுல்லாக இருக்குது கேஸ். சரி நல்லா பாடினா ஓப்போ எக்ஸ்ட்ரீம் ஐயோ ரொம்ப இங்கிலீஷ் பேச போலக்கே. வாங்க பயங்கரமாக இருக்குது பார்க்க. வண்டியே ரெட் கலர் இருக்குது சரிங்களா. லைட்டு சரிங்களா எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வச்சு போக லைட்டு வச்சு நான் நல்லா இருக்குது. லைட்ஸு எல்லாம் வச்சுயா. ஓகே நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலர்ஃபுல்லாக இப்போ நல்லா இருக்குது. சரி வாங்க இப்போ வண்டி இப்போ கேமுக்குள்ளே போகலாம். அது என்ன பண்ணலாம், இப்போ ஸ்பீட் ரொம்ப நல்லா ஸ்பீடாக போகுமா. அவங்க போகலாம். வண்டி செம்மையாக ஓட்டி போய் கழுக்கு தொட்டான்னு தெரியல. ஸோ வண்டி வேறு உள்ள போக்கி கேமும் சூப்பராக இருக்குது. விலை பாருங்கள், எக்ஸ்ட்ரீம் மோட்டர் பைக்ஸு சரிங்களா. எனக்கு சந்தையில் நிறைய பேர் விளாடுவீங்க, அப்போ இந்த கேம் விளையாடிக்கோங்க, சூப்பராக இருக்கும். யூடியூப் விளாண்டிங்களா, ஒரு சின்ன யூடியூப் விளாண்டிங்களா இந்த வீடியோ போட்டுக்கோங்க, அப்லோட் பண்ணி அது நல்லா வியூ போவோம். இதே மாதிரி நல்லா கீழே வந்தானே நல்லா இருக்கு. சரி வாங்க என்ன கம்மி தக்குன்னு போய் சொல்லுது. போய் செய்வாது. வாங்க போகலாம். கைஸ் இந்த கேம் நம்ம விளையாடிப்போம். என்ன இருக்கா, தாத்தா வராரு, கதிரவரா போகிறாரு. அந்த இங்கே வரமாட்டுக்கு சரிங்களா. வாங்க ஏதாவது தகுலைஃபே வாங்க போகலாம். தகுலைஃபே என்ன கேட்டிங்களா முக்கியாலே. தெரியல எல்லாம் கால் பண்ணாங்க, எனக்கு தெரியல. சரிங்க வாங்க போகலாம்.
போகலாம். இப்போ வந்து என்ன டைம் இருக்குது, இப்போ வந்து செம்ம ஸ்பீடாக போகுது. தோட்டம் ஸ்பீடு பார்க்க போகிறோம், வாங்க போய் பார்க்கலாம். அப்போ என்ன ஸ்பீடாக கை அசிங்கம் பார்த்தாலே. ஸோ வந்து இதுக்கு செம்மையாக இருக்கே, அசிங்கம் பார்த்தா செய்யாமல் மாமாடே அசிங்கம் பண்ணா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கேம் வந்து எக்ஸ்ட்ரீம் மோட்டர் பைக்ஸ் இல்லைங்களா, இன்னும் நல்லாயிருக்கும். லைக் பாருங்கள். டைம் பாஸு கேமே வாங்கலாம். பை காய்ஸ், இது மச்சாம். ஸோ பை காய்ஸ், பாய். அப்படியே ஒரு பல்ட்டி வச்சுக்கோப்பா, பச்சி பில்லிங்கு அப்படியே வச்சுக்கோ.